ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டூ பேர்ட்ஸ் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லோருக்கும் பிடிச்சமான, எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். அதுவும் ரொம்ப சிம்பிளாக குயிக்காக செய்யக்கூடிய ஸ்வீட். சுஜி ரஸ்மலாய் பண்ண போகிறோம். அதுக்கு நான் ஒரு 1/4 கப் ரவை எடுத்து வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேன். பால் 1 கப் எடுத்திருக்கேன். சர்க்கரை 1/4 கப் எடுத்திருக்கேன். அதே மாதிரி நெய் 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போது வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்சிருக்க பாருங்க, ஸ்டவ்வில் நான் பேன் வச்சுருக்கேன். அதில் எடுத்து வச்சுருக்க பாலை ஒரு 1/2 கப் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபுல் ஃப்ளேமில் வச்சு இதை கொஞ்சம் பாயில் பண்ணிக்கலாம். அதில் எடுத்து வச்சிருக்க 1 ஸ்பூன் நெய்யை சேர்த்துக்கலாம். நெய்யை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கீ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க 1/4 கப் சர்க்கரை இதிலேயே சேர்த்துக்கலாம். சர்க்கரையும் நெய்யும் நல்லா கரையட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். மிக்ஸ் பண்ணி பாலை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்க, பால் நல்லா கொதிச்சு வருது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். பால் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் சிம்மில் வச்சுக்கிட்டு ஃப்ளேமை நம்ம எடுத்து வச்சிருக்க ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி நல்லா கிளறிக்கலாம். கட்டி விழுவாமல் நல்லா கிளறிக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா ரவையை நல்லா வேக வச்சுக்கலாம். சிம்லேயே வச்சு நல்லா கிண்டி வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, ரவை நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும் கெட்டியா. பேனில் ஒட்டாத மாதிரி வந்ததுக்கப்புறம் இதை நம்ம வேற ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்க, நான் இதை வேற பிளேட்டுக்கு மாற்றி வச்சிட்டேன். இப்போ அதே பேனில் மீதி இருக்க பாலை நம்ம சேர்த்துக்கலாம். மீதி இருக்க 1/2 கப் பால், இதில் ஒரு 1/4 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். கால் கப் தண்ணி ஊற்றி இதை நல்லா கொதிக்க வச்சுக்குவோம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பால் நல்லா கொதிக்கட்டும். பால் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதில் இன்னொரு 1/4 கப் சர்க்கரை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சர்க்கரை நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர். இந்த கார்ன்ஃப்ளவர் எதுக்கு அப்படின்னா பால் கொஞ்சம் கெட்டியாக ஆகிறதுக்காக, ரொம்ப தண்ணியாட்டம் இல்லாத கெட்டியாகிறதுக்காக
நம்ம கார்ன்ஃப்ளவர் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி நல்லா கிண்டி விட்டுக்குவோம். கட்டி இல்லாமல் நல்லா கிளறிக்கலாம். சிம்லேயே வச்சுட்டு பண்ணுங்க. நல்லா கிளறி விட்டுட்டு ஃப்ளேமை வந்து அதிகமாக வச்சுக்கலாம். அதிகமாக வச்சு நல்லா பால் வந்து நல்லா கொதிச்சு இந்த கார்ன்ஃப்ளவர் இதெல்லாம் நல்லா வேகணும். பால் வந்து இப்போ நல்லா கொதிக்கட்டும். அதுக்கு இடையில நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த ரவையை வந்து நல்லா கையில் ஆயில் அப்ளை பண்ணிட்டு சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் பண்ணிக்கலாம். பாருங்க, இது மாதிரி உருண்டை பண்ணி லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி ஷேப்பில் நான் எடுத்துக்கிறேன். இதே மாதிரி எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் நம்ம எடுத்து வச்ச ரவையை நல்லா இது மாதிரி ஷேப் பண்ணி வச்சுருக்கேன். பாலும் நல்லா கொதிச்சு கெட்டி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க ரவையை வந்து ஒவ்வொன்றா அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை 5 மினிட்ஸ் அப்படி நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். சிம்லேயே வச்சு குக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம போட்ட ரவையெல்லாம் நல்லா வெந்து குக்காக இருக்குது. இதை இப்போ வேறு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட டேஸ்டியான ரவை ரசமலாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் சிம்பல் கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.